வணக்கம் நண்பர்களே. மூச்சு விடும்போது வீஸ் வீஸ் என்று சத்தம் வருகிறதா? சுவாசிக்க கஷ்டமாக இருக்கிறதா? இதைத்தான் நாம் வீசிங் என்று சொல்கிறோம். இது ஒரு சாதாரண பிரச்சனையா அல்லது கவனிக்க வேண்டிய நோயா? இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது வீசிங் என்றால் என்ன, அது ஏன் வருகிறது, எந்த நேரத்தில் ஆபத்து, வீட்டிலேயே என்ன செய்யலாம், எப்போது மருத்துவரை பார்க்க வேண்டும். வணக்கம் நண்பர்களே. மூச்சு விடும்போது வீஸ் வீஸ் என்று சத்தம் வருகிறதா? சுவாசிக்க கஷ்டமாக இருக்கிறதா? இதைத்தான் நாம் வீசிங் என்று சொல்கிறோம். இது ஒரு சாதாரண பிரச்சனையா அல்லது கவனிக்க வேண்டிய நோயா? இன்று இந்த வீடியோவில் நாம் பார்க்கப் போவது வீசிங் என்றால் என்ன, அது ஏன் வருகிறது, எந்த நேரத்தில் ஆபத்து, வீட்டிலேயே என்ன செய்யலாம், எப்போது மருத்துவரை பார்க்க வேண்டும். வீசிங் என்றால் என்ன? மூச்சு விடும்போது சின்ன சத்தம் வரும், விசில் மாதிரி ஒலி வரும். இதுதான் வீசிங். இது பொதுவாக சுவாசக் குழாய்கள் ஏர்வே நெருங்கி இருக்கும் போது வரும். வீசிங் ஏன் வருகிறது? சுவாசக் குழாய்கள் சுருங்குதல், வீக்கம், உள்ளே சளி சேருதல், இதனால் காற்று செல்ல சிரமம். அதனால் சத்தமு. பொதுவான காரணங்கள்: 1. ஆஸ்துமா, மூச்சு திணறல் நோய். மிகவும் பொதுவான காரணம், சுவாசக் குழாய் நெருங்கும். 2. அலர்ஜி, தூசி, பூச்சாணி, புகை, இவை மூச்சு பிரச்சினை தரும். 3. குளிர் சளி, சளி சேர்ந்து சத்தம் வரும். 4. புகைப்பிடித்தல், சுவாசக் குழாய் பாதிப்பு. 5. தொற்று, நுரையீரல் தொற்று. வீசிங் எப்படி உணரப்படும்? மூச்சு விட கஷ்டம், நெஞ்சு இறுக்கம், சத்தம், இரவு அதிகம் ஆகும். குழந்தைகளில் வீசிங் குழந்தைகளில் மிகவும் பொதுவானது. காரணங்கள்: சளி, வைரஸ் தொற்று, அலர்ஜி. கவனமாக இருக்க வேண்டும். ஆபத்தான அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் இருந்தால் உடனே மருத்துவரை பார்க்க வேண்டும். மூச்சு விட முடியாத நிலை, உதடு நீளமாக மாறுதல், பேச முடியாத நிலை, வேகமான மூச்சு. இது அவசர நிலையில் வீட்டில் செய்யக்கூடியவை. 1. தூசி தவிர்க்கவும், வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்ளவும். 2. புகை தவிர்க்கவும், புகைப்பிடித்தல் நிறுத்தவும். 3. சூடான நீராவி, மூச்சு சுலபமாகும். 4. குளிர் காற்று தவிர்க்கவும். மருத்துவ சிகிச்சை. இன்ஹேலர் வந்தால் மூச்சு சாதாரண சளிதான், மாத்திரைகள் மருந்து தேவையில்லை. நெபுலைசர், இது ஆபத்தான எண்ணம். ஆலோசனை அவசியம். இன்ஹேலர் பயம். குழந்தைகள், பலர் நினைப்பது அலர்ஜி உள்ளவர்கள். இது பழக்கம். புகைப்பிடிப்பவர்கள் வாழ்க்கை முறை. இது தவறு. தூசி குறை சரியான முறையில் பயன்படுத்தினால் பாதுகாப்பானது. சுவாச உடற்பயிற்சி, எளிய புரிதல், மெதுவாக மூச்சு வீசிங், சுவாச குழாய் நெருங்குதல். தினசரி மருத்துவரை பார்க்க வேண்டும். உணவு, ஆரோக்கியமான உணவு, இரவில் அதிகம் உணவு அளவாக. மூச்சு சிரமம் முக்கிய. நல்ல தூக்கம் அவசியம். ஆரம்பத்தில் தவறான நம்பிக்கைகள் பெரிய பிரச்சனை தவிர்க்கலாம். வீசிங் ஒரு சாதாரண சத்தம் மாதிரி தோன்றலாம், ஆனால் அது ஒரு முக்கிய அறிகுறி. உடலை கவனியுங்கள். சிகிச்சையை தவற விடாதீர்கள். மூச்சு சிரமத்தை புறக்கணிக்காதீர்கள், அது உங்கள் உயிருக்கு முக்கியமான சிக்னல்.